அக்னி நதி. வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். கபீர் வாரணாசியை விட்டு வெளியேறினார். கமால் மனச்சல்லையை போக்கிக் கொள்ள மறுபடியும் நீண்ட பயணத்தை மேற்கொண்டான். கங்கை வழி செல்லும் தோணியில் ஏறி வங்காளத்திற்குச் சென்றான். அங்கிருந்து கௌட நாட்டிற்குச் சென்றான். அங்குதான் பல ஆண்டுகளுக்கு முன்பு கமாலுத்தீன் தன் புரவலன் சுல்தான் ஹுசேன் சர்க்கியை விட்டு விலகி வந்தான். பாட்னா வந்தபோது கமாலுக்கு தகவல் கிடைத்தது. சுல்தான் ஹுசேன் சர்க்கி கௌடப் பகுதியிலிருந்து பாகல்பூர் சென்று சில ஆண்டுகளுக்கு முன்பு அங்கேயே புகழடைந்த நிலையில் அல்லாவின் அருளடிவாரத்தில் கலந்து விட்டிருந்தார். சுல்தான் ஹுசேன் சர்க்கி இசைத்துறையில் புதிய வழியை தோற்றுவித்தவன், கலையார்வம் மிக்கவன், பல போர்களில் ஈடுபட்டு நலிந்தவன், காடுகளில் அலைந்து திரிந்தான். பிறகு ஒரு நாள் இறந்தான். ஆனால் அவன் சுல்தானாக இறந்தான். இசைக்கலைஞனாக, காவலனாக என்றும் வாழ்ந்தான். அவன் பெயரை நினைவை அமரத்துவமாக்கியது ஹுசேனிபியா என்னும் ராகம். இப்போது கமால் இசைக்கலைஞன். புதிய புதிய சுர ஆலாபனை பரப்பில் அவன் புதிய உலகை கண்டான். நாத பிரம்மமே அவனுக்கு உபாசனை இலக்கு. இசைதான் முதலும் மேலானதுமான உண்மை. இது அவன் கொள்கை. இதைத்தான் சூஃபி ஞானியர் நவாயேஸ் மர்த்தி என்றும் கபீர் அனகத் நாத என்றும் விளக்கினார்கள். கமாலுக்கு இசைதான் சகலமும். ஜெயதேவரின் கீத கோவிந்தம், வித்யாபதியின் பாதங்கள், சண்டிதாஸின் பஜன்கள், தோணிக்காரர்களின் ஏலோலம், குடியானவர்களின் உளவுப்பாட்டுக்கள், தெம்மாங்குகள் எல்லாவற்றிலும் கமால் தேர்ச்சி பெற்றான். அவற்றிலேயே அவன் வாழ்ந்து வந்தான். இந்த இனிய கலையுலகத்தில் படையெடுப்பு, படுகொலை, அரசியல் ஏற்றத்தாழ்வுகள், நாடு கடத்தல், மரணவேதனை, சாக்காடு ஏதும் கிடையாது. சங்கீதத்தின் ஒருங்கிணைந்த லயிப்புதான் பரமேஸ்வரனை காட்டித்தரும் அத்வைத நிலை. வங்காளத்தில் ஒரு கங்கை துறையில் அவன் தோணியிலிருந்து இறங்கினான். கிராமத்தின் பெயர் அவனுக்கு தெரியாது. வெற்றிலை கொடிக்கால்கள், நெல் கலனிகள், செங்கழுநீர் மலர்கள் நிறைந்த ஏரிகள், ஆலமரத்தடியில் சிறு சமாதி கோவில். கமாலுக்கு இந்த இடம் மிகவும் பிடித்திருந்தது. அங்கேயே தங்கினான். கமால் நாடோடி கவிஞர்களுடன் தெரு தெருவாய் சுற்றினான். கிழக்கு பக்கமாக நதியில் தானே ஓடத்தை செலுத்திக் கொண்டு சிட்டகாங் மலையடிவாரம் வரைக்கும் சென்றான். மற்ற வழிப்போக்கர்களுடன் சேர்ந்து சீதாகுண்டம் தரிசிக்கச் சென்றான். அங்குள்ள மலைக்காட்டில் புலிகள் திரியும். அங்குதான் சீதா பிராட்டியின் ஆலயம். தாழ்வரையில் சிவப்பு பாறைகளுக்கிடையில் சிறு குளம். அதன் கரையில் வேறு சில கோவில்களும் இருந்தன. பக்கத்து ஆலமரத்தடியில் பெண்கள் கும்பல் கும்பலாக அமர்ந்திருந்தார்கள். கமால் புதுமொழி ஒன்றை கற்று வந்தான். அது வளரும் மொழி. அவதி, பிகாரி மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. சமஸ்கிருத மொழிக்கு மிக அருகாமையில் உள்ளது. அதன் பெயர் வங்காளி. மிக இனிமையான மொழி. அதை தன்னுடைய மொழியாகவே கருதினான். அதிலேயே பேசவும், சிந்திக்கவும், எழுதவும் தொடங்கினான். மொழியார்வம் கொண்ட இதே கமாலுத்தீன் முன்பு ஜவுன்பூர் சமஸ்தானத்து தர்பாருக்கு படைத்தலைவனாக வந்து சேர்ந்தவன். ஆனால் ஜவுன்பூரில் பிரபலமாகிய அபுல் மன்சூர் கமாலுத்தீனை உலகம் மறந்துவிட்டது. அவனுடைய முன்னாள் நிலையை யார் அறிவார்? இந்த அழகான வாலிபனின் காதோரமுள்ள கேசங்களில் சில நரையோடி இருக்கின்றன. சம்பக மரத்தடியில் உட்கார்ந்து முஸ்லிம் பக்கிரியாரிடம் நாடோடி கதையான காஞ்சனமாலா பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறான். தம்புராவை மீட்டி வங்காளி நாடோடி பாடலை இசைத்துக் கொண்டிருக்கிறான். பிறிதொரு சமயம் காகிதமும் எழுதுகோலுமாக அமர்ந்து கதையோ கவிதையோ இயற்றிக் கொண்டிருக்கிறான் வங்காள மொழியில். இந்த கல்வி வேட்கை கொண்ட இளைஞன் யார்? வங்காளி மொழியை பார்சிலிபியில் எழுதிக் கொண்டிருக்கிறான். பிற்காலத்தில் இவனைப் போலவே பல முஸ்லிம்கள் பார்சி எழுத்தில் எழுதி வைத்தவை அரிய இலக்கிய தொகுப்புகளாகி வங்காளி மொழிக்கு பெருநிதியாக அமையும் என்று இவன் எண்ணியிருப்பானா? இவனை அன்று அறிந்த வேறு யார்தான் இதையெல்லாம் அனுமானித்திருக்க முடியும்? பல ஆண்டுகள் வரைக்கும் கமாலுத்தீன் கதைகளும் கீதங்களும் எழுதி வந்தான். அவனுடைய நிலைகள் வரலாற்று ஆசிரியன், ஆராய்ச்சியாளன், அரசியல் நிபுணன், போர் வீரன், சூஃபி சிந்தனையாளன், கபீரின் சீடன், இப்போது கவிஞன், பாடலாசிரியன். கமால் ஊர் ஊராக அலைந்தவாறு சோனார் கிராமத்திற்கு சென்றான். அங்கு அவன் ஒரு பெண்ணை மணந்து கொண்டான்.
மணவாட்டியின் பெயர் சுஜாதா. சூத்திரசாதி பெண். ஒரு நாள் அவளை குளக்கரையில் சந்தித்தான். தண்ணீர் மொள்ள வந்தாள். அவளுடைய நீண்ட கூந்தலையும் கரிய இமைகளையும் கண்டு மோகித்துப் போனான். இந்த பிராயமும் அறிவு முதிர்ச்சியும் காதல் புரிய தகுதியற்றதுதான். ஆனால் அவன் ஆன்மீகமான இதயலயிப்புள்ள பல்வகை உலகங்களில் ஊடாடிவிட்டு ஓய்ந்தபோது அவனுக்கு அமைதியின் சிறப்பு அதிகமாகத் தெரிந்தது. வாழ்வின் குறிக்கோளே அதுதான் என்பதை கண்டான். அந்த அமைதியை அந்த கிராமப் பெண்ணை மணந்து கொண்டதன் மூலம் பெற்றான். இதுதான் பிறவிப்பயன் என்று தோன்றியது. சுஜாதா கமாலின் மனைவி. சுஜாதாவின் இனம் குறித்த குறைபாடு எதுவென கமாலுக்கு தெரியவில்லை. அவன் சுஜாதா என்ற பெயரை மாற்றி ஆமினா பீவி என்று வைத்தான். அவளுடன் அழகான குடிலில் குடித்தனம் நடத்தி வந்தான். வாழ்க்கை செலவுக்காக அவன் உழவுத் தொழில் புரிந்தான். நெல் விளைவித்தான். அவன் குடிலுக்கு எதிரே சிறு குளம். வானத்தில் மேகமூட்டம் படர்ந்து வானவில் எழும்பும்போது முல்லைப்பூக்களில் வண்டுகள் ரீங்கரிக்கும். அதே சமயத்தில் கமால் குடிலுக்கு வெளிக்கூடத்தில் பாடகர்களான நண்பர்களுடன் அமர்ந்து ஆனந்த லகரி வாத்தியத்தை இசைத்துக் கொண்டிருப்பான். நண்பர்கள் பாடுவார்கள். ஆமினா உயிலான மேனி துள்ள குடமெடுத்து நீர் மொண்டு வர குளத்திற்குச் செல்வாள். காலம் கடந்து கொண்டிருந்தது. வங்காளத்தை ஆண்டு வந்த சுல்தான்கள் தமக்குள் போரிட்டு நலிந்தார்கள். அமைதிக்கு ஏங்கிய நாட்டில் சிறிது காலமாக அமைதி நிலவியது. இப்போது கவுட நாட்டு சையது சதாத் அலாவுத்தீன் அபுல் முஜிபுர் ஹுசேன் அரியணையில் அமர்ந்திருந்தான். அவனது ஆட்சி காலத்தில் செழுமை, சௌகரியம், அமைதி எல்லாம் நிலவின. கல்வி கலைகள் வளர்ந்தன. வங்காளத்தின் பெருமையை மேம்படுத்திய மன்னன் அவன். அவனுடைய காலத்தில்தான் கவி திலகர், வித்யாபதி, தாகூர், மகாபிரபு, சைத்தன்யர் இருவரும் கண்ணபிரான் புகழ்பாடி மலைப்பகுதியிலிருந்த பாறைகளை தாழ்வரை சமவெளி நிலங்களுக்கு கொணர்ந்து புதிய அழகிய கட்டிடங்களை உருவாக்கினார்கள். அரசவையில் இலக்கிய மதிப்பீடுகளும் பாராட்டுதல்களும் கல்வி வளர்ச்சிக்கான கருத்தரங்கங்களும் இடம்பெற்று வந்தன. பல ஆண்டுகள் கடந்து போயின. கமாலுத்தீனின் புதல்வர்கள் வாலிபர்களானார்கள். இரு பிள்ளைகளுக்கும் ஜமால், ஜலால் என்று பெயர்கள். பெண்ணின் பெயர் சகீனா பீவி. கமால் தன் வழித்தோன்றல்களை பார்த்து மகிழ்ந்தே காலத்தை சுகமாக ஓட்டினான். இரு புதல்வர்களும் கட்டிடக்கலை நிபுணர்கள். கவுடத்திலும் சோனார் கிராமத்திலும் பல கட்டிடங்களை உருவாக்குவதில் ஈடுபட்டிருந்தார்கள். கமாலின் மனைவி காலமாகிவிட்டாள். அவளை தன் கையாலேயே அந்த குளத்தின் கரையில் அடக்கம் செய்தான். அவனது கேசங்கள் நரைத்து விட்டன. இப்போதும் அவன் பகல் முழுவதும் வெளிக்கூடத்தில் அமர்ந்து அறநெறி பாடல்களை இசைத்தும் இயற்றிக்கொண்டும் இருக்கிறான். வங்காளத்து சுல்தான்களின் ஆதரவில் மக்கள் இலக்கியங்களும் நாடோடி கிராமிய பாடல்களும் புதிய வங்காளி மொழியும் வேகமாக வளர்ந்தன. கவுடப்பகுதியிலிருந்து வரும்போதெல்லாம் மகன் அங்குள்ள நிலைகளையும் அரசியல் நிலவரங்களையும் தந்தைக்கு விவரிப்பான். இப்போதெல்லாம் அத்தகைய தகவல்களுக்கு அவன் எவ்வித சிறப்பும் கொடுப்பதில்லை. காலப்போக்கு இந்த உண்மையை வலியுறுத்தியது. அபுல் மன்சூர் கமாலுத்தீன் வங்கவாசி, வங்காளியாகவே ஆகிவிட்டான். ஆகையால் பல மாறுதல்களை தில்லி பேரரசு கண்டபோது அவை குறித்து கமால் சிறிதும் சஞ்சலமடையவில்லை. இப்ராஹிம் லோதி தோல்வி கண்டான். ஜஹருத்தீன் பாபர் வென்றான். தில்லி பேரரசனாக ஆனான். மூத்த மகன் வாயிலாக இதையெல்லாம் கேட்டபோது கமால் எந்த உணர்ச்சி சலனத்தையும் பெறவில்லை. மூத்த மகன் ஜலால் பல புதிய கட்டிடங்களை தில்லியில் நிர்மாணிக்க முகலாயர் விரும்புவதாகவும் அதற்காக தம்மை அழைத்திருப்பதாகவும் கூறி விடை பெற்றான். அப்போதும் கமால் மௌனமாகத்தான் இருந்தான். அவன் ஊர் ஊராகச் சுற்றித் திரிந்து தனக்கேற்ற போக்கிடத்தை தேர்ந்தெடுத்தான். அவனுடைய பிள்ளைகளும் தம் போக்கில் போய் தமக்கேற்ற குறிக்கோள் பகுதியை எட்டுவார்கள். ஆனால் இப்போது அமைதியான நிலை மாறப்போகிறது. வங்காளத்தில் சையத் அலாவுதீன் ஹுசேனின் மகன் நஸ்ருதீனின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அண்மை காலம் வரைக்கும் தில்லியில் கோலோச்சி வந்த ஆப்கானியர் முகலாயர்களிடம் படுதோல்வி கண்ட பின் வங்காளத்திற்கு புகழ் தேடி வந்து தெரு தெருவாக அலைந்து கொண்டிருந்தார்கள். முன்பு இவர்களிடம் தோல்வியுற்று ஜௌன்பூர் சுல்தானும் பரிவாரங்களும் இதே வங்காளத்தில் புகழ் தேடி வந்து திரிந்து கொண்டிருந்தார்களே, அதே போலத்தான் இந்த ஆப்கானியர் எல்லா ஊர்களுக்கும் சென்றார்கள். எதிர்ப்படுபவர்களிடம் தம் பழைய பிரதாபங்களை கதை கதையாக பறைசாற்றிக் கொள்வார்கள். கவுட நகரின் தெருவில் ஒரு நாள் கமால் போர்ச்சுகீசியன் ஒருவனையும் கண்டான்.
மிடுக்காகச் சென்று கொண்டிருந்தான் அவன். கமால் கைத்தடியை ஊன்றியவாறு நின்று வியப்புடன் அவனை பார்த்தான். அன்று அதே சமயத்தில் கவுட நாட்டின் கடற்கரையில் சடகாம் துறைமுகத்தில் நின்றிருந்தது ஒரு கப்பல். போர்ச்சுகீசிய வீரர்கள் மிதப்பாக நகர்ப்புறங்களில் திரிந்து கொண்டிருந்தார்கள். காலம் விரைந்தது. கவுட நாட்டின் அரசியல் நிலைகுலையத் தொடங்கியது. நஸ்ருதீனின் இளவல் கயாசுதீன் அரியணையில் அமர்ந்திருந்தான். ஒரு நாள் கமால் கேள்விப்பட்டான். தில்லி பாதுஷா ஹுமாயூனுக்கும் சேர்கானுக்கும் பெரும் போர் நிகழ்ந்தது. இதற்கு முன்பே சேர்கான் வங்காளத்தை கைப்பற்றி கவுட நாட்டின் ஆட்சியை கயாசுதீனிடமிருந்து அபகரித்துக் கொண்டு விட்டானாம். அமைதியும் வளமும் நிலவிய வங்காளத்தில் சங்கடங்கள் சூழ்ந்தன. வங்கத்தை கைப்பற்ற வந்திருக்கும் தில்லி பேரரசை விரட்டி வாகை சூடினான் சேர்கான். இந்த போரில் கமாலின் மகன் ஜபால் களப்பலியானான். ஓர் இரவு சேர்கானின் படைவீரர்கள் கமால் வசிக்கும் கிராமத்தை சூழ்ந்து கொண்டார்கள். கொள்ளை கொலை தீ வைப்புகளுடன் கிராமத்தை சூறையாடினார்கள். கமாலிடம் கத்தினார்கள். கிழவா, நீ துரோகி! உன் மகன் தில்லிக்காரனுடன் சேர்ந்து விட்டவன். மொகலாயர்களின் அடிவருடி! கிழவா, பாட்டு இட்டு கட்டுகிற சோம்பேறி அபுல் மன்சூர் கமாலுத்தீன் இங்குதானே இருக்கிறான். வா வெளியே! உடல் தள்ளாட கைவிளக்கை ஏந்தியபடி கமால் குடிசை வாசலில் வந்து நின்றான். சிப்பாய்களை வியப்புடன் பார்த்தான். அவர்கள் ஆரவாரத்துடன் கமாலை தாக்க வந்தார்கள். கிழவன் கமாலின் கைகள் தள்ளாடின. வாசல் படியில் திடமாக நின்றான். தற்காப்புக்கு எந்த ஆயுதமும் அவனிடம் இல்லை. அவன் என்ன தவறிழைத்தான்? கமாலுக்கு எவரிடமும் காழ்ப்பு இல்லை. ஆப்கானியர் ஆண்டால் என்ன, மொகலாயர் ஆண்டால் என்ன, அவன் வேண்டியதெல்லாம் அமைதியான வாழ்வுதான். இது அவனுடைய நாடு, தாய் போன்ற நாடு. இங்கு அவனுடைய குழந்தைகள் பிறந்திருக்கின்றன, வாழ்கின்றன. மனைவியின் கல்லறை இங்குதான் உள்ளது. அவன் உழுதுண்டு வாழும் கழனி இங்குதான் இருக்கிறது. இங்குள்ள மொழியை அவன் தன் குருதி போல் உள்ளமெல்லாம் உணர்வெல்லாம் நிறைந்திருக்கும் அளவுக்கு ஏற்று வளர்ந்து வந்தவன். பல கீதங்கள் புனைந்திருக்கிறான். அவன் இங்குதான் வாழ்வான். அவனை ராஜத்ரோகி, புரட்சிக்காரன் என்று கூற எவருக்கும் உரிமை கிடையாது. இது போர்க்களம் அல்ல, தாருஸ்லாம், அமைதி இல்லம். இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே கமாலுக்கு புதிய எண்ணம் எழுந்தது. போர்க்களத்திற்கும் அமைதி இல்லத்திற்கும் இங்கு வேறுபாடு கிடையாது, போக்கில்தான் மாறுபாடு. சண்டைகள் இருவேறுபட்ட மதங்களுக்கிடையில் நடைபெறுவதில்லை, அரசியல் சக்திகளுக்குள் தான் நிகழ்கின்றன. வங்கத்தை சேர்ந்த சேர்கான், தில்லியை ஆளும் ஹுமாயூன் இருவரும் இஸ்லாமிய தொழுகை புரிபவர்கள்தாம். ஆனால் ஒருவன் மற்றவனை அழிக்கிறான். உண்மை கயமைகள் கலக்கும் போது அமைதி இல்லம் போர்க்களமாக மாறவே செய்யும். இந்த சிந்தனையெல்லாம் சேர்கானின் முரட்டு சிப்பாய்களிடம் எழுமா? அவர்கள் கமாலை உக்கிரமாக தாக்கினார்கள். கீழே சாய்த்துவிட்டு எக்கால குரல் எழுப்பியவாறு சென்று விட்டார்கள். கமால் தன் குடிசை வாசலில் குப்புற விழுந்து கிடந்தான். அவன் முகத்திலிருந்து ரத்தம் பெருகிக் கொண்டிருந்தது. சில கணங்கள் உயிருக்கு மன்றாடிவிட்டு அவலக்குரல் ஒடுங்கி சவமானான். இந்தியாவில் முகலாய பேரரசர்களின் ஆட்சி நிலை பெற்றது. பழைய சட்டத்திட்டம் மாறியது. கவுடம், லக்னவதி, பட்னா முதலிய ஆட்சி பகுதிகள் இப்போது கனவுகளாகிவிட்டன. துருக்கர்கள் கோலோச்சிய தில்லி முகலாயர் வசமாகியது. முன்பு இந்திரபிரஸ்தமாக இருந்தது, பிறகு தில்லியாகி இப்போது துக்லகாபாத் எனப்பட்டது. அதுவே இப்போது பெருமைமிக்க தைமூர்களின் தலைநகராகி ஷாஜஹானாபாத் என்று பெயர் சூடியது. இவ்வளவு மாறுதல்களை கண்டாலும் உழுது உழைத்து வாழும் குடியானவன் அப்படியேதான் இருக்கிறான். உழவு மாடுகளை எப்போதும் போல் ஓட்டிச் செல்கிறான். ஆற்றங்கரை பாதையில் பாடிக்கொண்டே போகிறான். கங்கையை கடக்க ஓடம் செலுத்துகிறான். வழக்கம் போல் தத்துவார்த்த பக்தி சுவை பாடல்களை உன்னிக் கேட்கிறார்கள். வங்கத்தில் வாழ்ந்த விவசாயி அபுல் மன்சூர் கமாலுத்தீன் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் தன் சிறு தோணியில் அமர்ந்து பத்மாந்தியில் திரிவான். பிரவாகத்தை எதிர்த்துச் செல்வான். அந்த தோணி அசைந்து செல்கிறது. இருளை நோக்கி புயலை எதிர்கொள்ள முன்னேறுகிறது. வெறிகொண்ட காற்றை சாடியவாறு அந்த கிளப்படகோட்டியின் தோணி முன்னேறுகிறது. புயலின் குரூரம், சாக்காடு இரண்டும் மெலிந்த அக்கிழவனுக்கு பழக்கமானவை. காற்றின் வேகம் அதிகரித்தது. தோணி தத்தளித்தது. துடுப்பு தள்ளுவதை நிறுத்திக் கொண்டு சிறில்லாந்தலை உயர்த்தி பிடித்தான். அச்சத்துடன் நாலா பக்கமும் பார்த்தான். பீட்டர், நாம் சூறாவளியில் சிக்கிக்கொண்டு விட்டோமா? கலவரத்துடன் வினவினான். அதெல்லாம் இல்லை, இது சாதாரண காற்றுதான், பயப்படாதே. பீட்டர் பதிலோடு ஓர் அறிவிப்பையும் விடுத்தான்.
இந்த கருப்பு பன்றியை தன் கோரமான பாட்டை நிறுத்தச் சொல். பாய்மரத்தை கவனிக்கச் சொல். இல்லாவிட்டால் நாளை காலையில் கூட நாம் துறைக்கு போய் சேர முடியாது. தூங்கிக் கொண்டிருக்கிறானா கிளனாயே? சிறில் கீழே குனிந்து பார்த்துவிட்டு கத்தினான். ஓடக்காரன் தலையை உயர்த்தி பார்த்தான். பிறகு பொறுமையாக தம் போக்கில் துடுப்பு போட்டுக் கொண்டிருந்தான். இந்த பயல்கள் மிக மோசம், கீழ்த்தரம். பெரும்படி கொடுக்காத வரைக்கும் உடம்பிலே சுறுசுறுப்பு ஏற்படுவதில்லை, பீட்டர் தெரிவித்தான். சிறில் வெள்ளிப்பூன் போட்ட பிரம்பால் கிழவனின் இடுப்பில் அடித்தான். ஏ ஆளு, உன் பெயர் என்ன? அபுல் மன்சூர். அபுல் மன்சூர், இன்னும் அதிக வேகமாக துடுப்பு போடு. இல்லையே இந்த பிரம்பு உன் உடம்பு தோலை உரித்துவிடும், தெரிந்ததா? சரி எசமான். அவன் சுக்கானை இயக்கினான். ஓடம் விரைந்தது. இரு கரைகளிலும் அன்னாச்சி வாழை தோட்டங்கள். தொலைவில் கிராமங்கள் இருப்பதை மினுக்கும் விளக்குகள் காட்டின. சிறில் ஓடத்திற்குள் குனிந்து பார்த்தான். அங்கே அபுல் மன்சூரின் சில பொருள்களை கண்டான். அகல் விளக்கு, பாய் நமாஸ் விரிப்பு, இரு பித்தளை பாத்திரங்கள், பலகை சுவர் பக்கம் தேங்காய் தொங்கியது. இவைதான் அந்த கிழ ஓடக்காரனின் சொத்துக்கள். சிறிலுக்கு வியப்பாக இருந்தது. கண்களை கசக்கிக் கொண்டு மறுமுறையும் பார்த்தான். நம்ப முடியவில்லை அவனால். உண்மையை எதிர்கொள்ள கேம்பிரிட்ஜ் தெருக்களில் உலவி வரும் தன்னை இந்த கப்பலில், இந்த அழகிய தேசத்தில், வங்காளத்தில் எது கொண்டு வந்து சேர்த்தது? இதற்கு இந்தியா என்று பெயர். லாந்தலை எடுத்துக்கொண்டு மறுமுறையும் நாலா பக்கமும் பார்த்தான். விளக்கொளி வழிகாட்டியது. கடலில் நிலவொளி தனிப்பாதையை வகுத்திருந்தது. மரங்களுக்கிடையிலிருந்து தன்மதி தயங்கிப் புறப்பட்டது. அக்னி நதி தொடரும்.